பேர் பிரியா. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு வந்து இருமல் இருக்கும்போது கற்பூரவள்ளி கசாயம் எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் என் பேபிக்கு வந்துட்டு இருமல் இருக்கும்போது நான் எப்படி வந்து கசாயம் கொடுப்பேன், கற்பூரவள்ளி கசாயம்ன்றது தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கற்பூரவள்ளி கசாயம் கொடுக்குறதுனால பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு இருமல், சளி, தொண்டைப்புண், அப்புறம் மூக்கடைப்பு, சைனஸ் ப்ராப்ளம் இது எல்லாமே ரிலீவ் ஆகுங்க. வாரத்தில் வந்துட்டு இது ஒரு 2 டைம் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகள் கொடுத்தீங்கன்னா சளி இருமலே வராது. வாங்க அந்த கசாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்துட்டு இது மாதிரி கசாயம் செஞ்சு கொடுக்கையில் வந்துட்டு குழந்தைகள் வந்து வாமிட் பண்ணுவாங்க. வாமிட் பண்ணால் கவலைப்படாதீங்க, அவங்க வந்துட்டு அது மூலியமாக வந்துட்டு சளி வெளியாகும். கற்பூரவள்ளி கசாயம் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து சின்ன கற்பூரவள்ளி இலையாக எடுத்திருக்கேன். ஒரு 4 இலை போல் எடுத்திருக்கேன். இதை வந்து இட்லி தட்டில் வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு வெந்துடும். 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் அந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கற்பூரவள்ளி இலை 4ஐயும் ஒன்றா சேர்த்து வச்சு இப்படி வந்து பிழிஞ்சு விடுங்க. இந்த கற்பூரவள்ளி சாறு கிடைக்கும். மிக்சிலெலாம் இதை போட்டு அரைக்க தேவையில்லை, ஏன்னா வந்து கம்மியாக தான் எடுத்துருக்கோம் இலை. நீங்கள் கையில் பிழிஞ்சாலே இப்படி வந்துடும். அப்படி கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் நினச்சிட்டு அதுக்கப்புறமா பிழிங்க. பாருங்கள், கற்பூரவள்ளி சாறு வந்துட்டு நம்மளுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருக்கு. உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இருமல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு கற்பூரவள்ளி கசாயம் இப்படி செஞ்சு கொடுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 டைம்னாவது நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உடனே வந்து இருமல் வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் சளியும் குழந்தைகளுக்கு உடனடியாக சரியாயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.